Hello friends, welcome to our Black Cat YouTube channel. இன்னைக்கு சேல் வீடியோ கொடுத்துருக்கிறேன். வாங்க சேல் வீடியோவில் என்னென்ன கொடுத்துருக்கேன் அப்படின்றத பார்ப்போம். 2005 எக்ஸ் டைப் காயின் ₹1 2005 எக்ஸ் டைப்பு ப்ளஸ் டைப். இது ஒரே ஹைதராபாத் மின்ட்டில் ஒரே மின்ட்டில் அடித்தது தான் இது. இதில் 2 டைப்பாக அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று எக்ஸ் டைப்லேயும் இன்னொன்று ப்ளஸ் டைப்லேயும் அடிச்சிருக்கிறாங்க. இந்த நாணயத்தில் மொத்தம் 4 செட்டு கொடுத்துருக்குறேன். இந்த நாணயத்தில் ஒரு 4 செட்டு கொடுத்துருக்குறேன். இது ஒரே மின்டேஜில் எக்ஸ் டைப்பும் ப்ளஸ் டைப்பும் கொடுத்ததுனால 2 நாணயம் சேர்ந்து ஒரு செட்டாக கொடுத்துருக்குறேன். 2 நாணயம் சேர்ந்தது ஒரு செட்டு. இதில் மொத்தம் 4 செட்டு கொடுத்துருக்குறேன். எக்ஸாம்பிள் பார்த்துக்கங்க. எக்ஸ் டைப் எப்படி வந்திருக்குதுன்றதை பாருங்கள். ₹1 எக்ஸ் டைப்பு 2005 ஹைதராபாத் மின்ட். இது 2005 ஹைதராபாத் மின்ட்டு. இது ஒரே மின்டேஜில் 2 டைப்பில் இது அடிச்சிருக்கிறாங்க. ஒரே மின்டேஜில் 2 டைப்பில் அடிச்சிருக்கிறாங்க. இந்த செட்டில் மொத்தம் 4 செட்டு கொடுத்துருக்குறேன். ஒரு செட்டினுடைய விலை ₹50 வரும். 2 நாணயங்கள் சேர்ந்தது ஒரு செட்டு. இது ஒரு செட்டு ₹50 வரும். $50 பைசாவில் கமெமரேட்டிவ் இஷ்யூ. 50 பைசாவில் கமெமரேட்டிவ் இஷ்யூவில் 9 நாணயங்கள் உள்ளது ஒரு செட்டாக கொடுத்துருக்குறேன். நேஷ்னல் இன்டிகிரேஷன் கொடுத்துருக்குறேன். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, ஃபிஷரிஸு, 25th இண்டிபெண்டன்ஸ் கொடுத்துருக்குறேன். க்ரோமோர் ஃபுட் கொடுத்துருக்குறேன். இந்திரா காந்தி, காந்தி, நேரு, தந்தி மார்ச். மொத்தம் 9 நாணயங்கள் வரும். இதில் ஒரு செட்டு கொடுத்துருக்குறேன். 10 நாணயங்கள் வரும். இதில் ஒரு நாணயம் மிஸ் ஆகுது. இதில் நேருவில் இங்கிலீஷ் லெஜண்ட் என்கிட்ட இல்லை இதில். அதனால் 9 நாணயங்கள் கொடுத்துருக்குறேன். இதில் இது ஒரு செட்டாக அப்படியே கொடுத்துருக்குறேன். இதில் மொத்தம் 3 செட்டு இருக்குது. இதில் மொத்தம் 3 செட்டு கொடுத்துருக்குறேன். ஒரு செட்டினுடைய விலை ₹130 வரும். ஒரு செட்டினுடைய விலை ₹130 வரும். இதில் 3 செட்டு இருக்குது. $1947 ₹1/4 ஒன்று, ₹1/2 ஒன்று, ₹1 ஒன்று. இது ஒரு செட்டாக அப்படியே கொடுத்துருக்குறேன். இது ஒரு செட்டினுடைய விலை ₹150 வரும். இந்த நாணயத்தில் 2 செட்டு கொடுத்துருக்குறேன். ஒரு செட்டினுடைய விலை ₹150 வரும். இந்த நாணயங்கள் தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 1988 ₹1 1988 நொய்டா மின்ட் ஒன்று கொடுத்துருக்குறேன். 1988 நொய்டா மின்ட்டு கொடுத்துருக்குறேன். இதில் இந்த நாணயம் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. மேலே பின்பகுதியில் கொஞ்சம் டேமேஜ் இருக்குது. இந்த நாணயத்துக்கு ₹500 ரேட்டு நான் கொடுத்துருக்குறேன். இந்த நாணயத்துக்கு ₹500 ரேட்டு கொடுத்துருக்குறேன். 1988 நொய்டா மின்ட். இது டேமேஜ் இருக்கிறனால இந்த நாணயத்துக்கு ₹500 ரேட்டு கொடுத்துருக்குறேன். இந்த நாணயம் தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 50 பைசா கமெமரேட்டிவ் இஷ்யூ தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம்.
ப்ளஸ் காயின் தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.